இன்னொரு நம்ம இன்குபேட்டர் வச்சு குறிஞ்செல்லாம் பொறிச்சு வச்சு 21 டேஸ், நாளைக்கு 22 டேஸ் ஆக போகுது. அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா காலையிலே நம்ம வந்துட்டு கருப்பட்டி தண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஹாட் வாட்டரில் மஞ்சள் கலந்து வச்சுருக்கோம். அதுவும் நம்ம ட்ரிங்க்கர் வந்து நம்ம ரெடி பண்ண ட்ரிங்க்கர் இது. வாட்டர் பாட்டில் வந்துட்டு கட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ண ட்ரிங்க்கர் இது. எல்லாமே ஆக்டிவாக இருக்காங்க. இப்போது 2 குஞ்சு மட்டும் நம்ம கொஞ்சம் பொரிச்சிட்டு கொஞ்சம் இதாக இருந்தாங்க, சேராக இருந்தாங்க. அதுக்கு மட்டும் மைசூல் பண்ணி தனியாக வச்சுருக்கோம். அவங்களும் வந்துட்டு ஒரு 1/2 ஹவரில் சரியாயிடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஃபீடர் பார்த்தோன்னா நம்மளே ரெடி பண்ணது. டயரோட நம்ம பிளாஸ்டிக் கார் இருக்கும் இல்லையா, சின்ன பசங்க விளாடுவாங்க இல்லையா, அந்த காரோட டயர் எடுத்துகிட்டு நம்ம அதை ரெடி பண்ணோம். ஃபீடர் மட்டும் அதுவும் பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. 2 டயர் எடுத்துகிட்டு நம்ம வைக்கும்போது கரெக்டாக ஃபீடர் மாதிரி செட் ஆகிடுச்சு. அப்புறம் அந்த ட்ரிங்கர் எல்லாமே சூப்பராக செட் ஆகிடுச்சு.